கைஸ், டெய்லி என்னோட லைஃப் கேரளாவில் எப்படி போகுதுன்னு பார்க்கலாமா? இந்த ஆரோக்கிய ஆடில் சொல்கிற மாதிரி காற்று, இயற்கை, அழகான குடும்பம், இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? அப்படி தான் என் டெய்லி லைஃப் இங்கே இருக்குது. ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் அச்சா ஃபுல் டைம் கிச்சனில் ஏதாவது பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அம்மாவுக்கு ஒரு பெரிய ரிலீஃப்னு சொல்ல முடியாது. அடிக்கடி சண்டை வந்தாலும் அம்மாவுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் தான். எங்கள் வீட்டில் மார்னிங் அண்ட் ஈவினிங் 2 டைம் சாமி கும்பிடுவோம். ஸோ அம்மா சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வெளியில் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருந்தோம். எல்லாரும் பிஸியாக அவங்கவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது நான் மட்டும் வீட்டை சுற்றி இருக்க இயற்கையை ரசிச்சுட்டு இருந்தேன். டெய்லி மயிலோட வியூ இல்லாமல் என்னோடய டே ஸ்டார்ட்டே ஆகாது. 9க்குலாம் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டோம். கரெக்டாக ஒரு 9:30 to 10 இந்த மயில் எப்பயுமே இந்த ஸ்பாட்டில் வந்து டான்ஸ் ஆடும். ஸோ அதை பார்க்குறதுக்காக கேர்ள்ஸ் மயிலாம் வந்திருக்கு. பட் இம்ப்ரெஸ் ஆகல, அதுங்க ஓடிடுச்சு. ஸோ இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு நான் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். அரௌண்ட் 10 வந்து 2 பேருமே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். 2 பேருக்குமே ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஸோ ஜாலியாக கேரளா லைஃப் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ 12:30 போய் பார்த்தா தலைவர் வந்து கிச்சனில் வந்து ஆம்லேட் பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ ஜாலி, இன்றைக்கி முட்டை ஆம்லேட் இருக்குது. டெய்லி அரௌண்ட் 1 to 1:30 லஞ்ச் டைமிங். அந்த டைமுக்கு கரெக்டாக சாப்பாடு சாப்பிட்ருவோம். லஞ்ச் முடிச்சதுக்கப்புறமேட்டு எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்க்கும்போது அம்மா எனக்காக அவங்களோட சாரீலேருந்து ஒரு ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒகேஷனுக்கு போகணுன்னு எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக ஒரு 4க்கு வந்து சாயா குடிப்போம். இந்த வாட்டி சாயா இல்லை, நான் ஒரு பாயாசம் பண்ணி தரேன்னு பண்ணி கொடுத்தேன். நம்ம வீடை சுற்றி எந்த டைமுமே மயில் இருக்கும். ஸோ அந்த வியூவை எல்லா டைமே நான் என்ஜாய் பண்ணுவேன். அப்படியே கொஞ்சம் வேலை இருந்தது, அதை முடிச்சுட்டு ஈவினிங்காக ஒரு ஸ்டாண்டிங் மிரர் வாங்கலான்னு போயிருந்தோம். பட்டில் கிடைக்கல. ஸோ அப்படியே வரும்போது பரோட்டாவும் அல்ஃபாமும் வாங்கிட்டு வந்தோம். நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமே ஒரு சூப்பரான மழை வந்துச்சு. அதை அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு டேவை எண்ட் பண்ணியாச்சு. இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்டில் தென், பாய் ஃப்ரம் மேரிடமல்லு. பாய்.